ஒரு அழகான பசுமையான காட்டுல ஒரு குட்டி யானை வாழ்ந்துச்சு. அது ரொம்ப சுடுசுடுன்னு வியர்த்து கொண்டு இருந்துச்சு. அம்மா, ரொம்ப சூடா இருக்குன்னு அது சோகமா சொன்னுச்சு. அம்மா யானை சிரிச்சுக்கிட்டு அதை பார்த்து கொண்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல திடீர்னு டிங் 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 ஒரு கலர்ஃபுல் ஐஸ்கிரீம் வண்டி காட்டுக்குள் வந்துச்சு. ஸ்ட்ராபெர்ரி, மாங்கோ, சாக்லேட், வண்ண வண்ண ஐஸ்கிரீம்ஸ் எல்லாம் ரொம்ப அழகா இருந்துச்சு. அதை பார்த்ததும் குட்டி யானையின் கண்கள் பெரியதாயிடுச்சு. வாவ், ஐஸ்கிரீம்னு அது சந்தோஷமா குதிச்சுச்சு. குட்டி யானை தனது முதல் ஐஸ்கிரீமை வாங்கிச்சு. ஒரு லிக் போட்ட உடனே வேவ், ரொம்ப சுவையா இருக்குன்னு குதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. அடுத்த நாள் அது மறுபடியும் ஐஸ்கிரீம் வண்டிக்கே ஓடிச்சு. இந்த தடவை ஒரு ஐஸ்கிரீம் மட்டும் இல்ல, 2. அதற்கு பிறகு தினமும் ஸ்ட்ராபெர்ரி, சாக்லேட், ரெயின்போ, ப்ளூபெர்ரி எல்லா ஃப்ளேவர்ஸையும் சாப்பிட்டுக்கிட்டே இருந்துச்சு. அம்மா யானை மெதுவா சொல்லிச்சாங்க, குட்டி, அளவுக்கு மேல் ஐஸ்கிரீம் சாப்பிடாத, உடம்பு பாதிக்கும்டா. ஆனா குட்டி யானை கேட்கவே இல்லை. இரவு நேரத்துல கூட ஒளிஞ்சு ஐஸ்கிரீம் சாப்பிட்டுச்சு. ஒரு நாள் கால அதுக்கு மீண்டும் ஐஸ்கிரீம் ஆசை வந்துச்சு. அது வேகமா ஓடி போய் நிறைய ஐஸ்கிரீம் வாங்கிச்சு. 1, 2, 3 அப்படி சாப்பிட்டு கொண்டிருந்த போது அச்சூ, குட்டி யானை திடீர்னு பெரிய தும்மல் போட்டுச்சு. ஐஸ்கிரீம் கூட குலுங்க ஆரம்பிச்சிடுச்சு. கொஞ்ச நேரத்துல அதுக்கு கடும் சளி பிடிச்சிடுச்சு. மூக்கு சிவந்துட்டு கண்கள் கலங்கிடுச்சு. பாவம், அதால விளையாட கூட முடியல. அம்மா யானை அதை அன்பா பார்த்து கொண்டிருந்தாங்க. அப்பதான் குட்டி யானைக்கு புரிஞ்சிச்சு, அம்மா சொன்னது சரிதான். அது மெதுவா அம்மாவிடம் வந்து, அம்மா, நான் தப்பா பண்ணிட்டேன், மன்னிச்சிடுங்கன்னு சொன்னுச்சு. அம்மா யானை சிரிச்சுக்கிட்டு அதை கட்டி பிடிச்சாங்க. எதுவா இருந்தாலும் அளவோட இருந்தாதான் நல்லதுன்னு அன்பா சொல்லிச்சாங்க. சில நாட்களுக்கு பிறகு குட்டி யானை மறுபடியும் ஆரோக்கியமானது. இந்த தடவை அது ஒரு சின்ன ஐஸ்கிரீம் மட்டும் வாங்கிச்சு. அதையும் நண்பர்களோட சேர்ந்து சந்தோஷமா சாப்பிட்டுச்சு. அதற்கு பிறகு குட்டி யானை ஒரு முக்கியமான விஷயத்தை மறக்கவே இல்லை. அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. Hey kids! Tamil Kids Stories are subscribe